ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு குவைத்தில் சரியான மழை, அதோட இடி மின்னல் காற்றுன்னு பயங்கரமாக இருந்தது. நேற்று நைட்டு ஒரு 10-15 நிமிஷம் தான் இந்த மழை பெஞ்சுது. ஆனாலும் சரியான மழை, ரோடெல்லாம் வெள்ளக்காடாயிடுச்சு. எல்லா இடத்துலையும் ஒரே டிராஃபிக். சில ஏரியாவில் கரண்ட்டும் கட் ஆகிடுச்சான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தெரு ஸ்ட்ரீட்டில் இருக்க ரோடு எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். Yo, look at my leg. நம்ம தம்பியை பாருங்க, கிளாஸ் போயிட்டு வரும்போது ஆட்டம் போடுறத. Yo, look at this. Oh, I can't even see. Come, let's go. I'm keeping my books inside my stomach. Come, let's go. Let's go home. Let's go. இங்கே குவைத்திலலாம் எப்போவாது தானே மழை பெய்யும். அதனால் பசங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியிலலாம் மழையில் நனையிறதுக்கு ரொம்ப ஆசை. Bro, tomorrow holiday confirmed. Tomorrow holiday. Come, let's go walking. I love this. Literally, look at our feet, bro. Literally, we're walking in the sea or... I want that guy to hit us with water. Oh. இந்த மாதிரி தான் இந்த பசங்களாம் அப்படி ஆட்டம் போடுறாங்க பாருங்கள். இதை பார்க்கும்போது நானும் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூல் போகும்போது மழை நாளில் மழை பெஞ்சு எங்கள் ஊரில் வந்து நிறைய குளம்லாம் இருக்கும். எல்லா குளமும் வந்து கோடி நிரம்பி கோடி போயிடுச்சு சொல்லுவாங்க. அது அப்படியே நிரம்பி எல்லா இடத்துலையும் வழிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து ரோடெல்லாம் நிறைய தண்ணி, இடுப்பளவு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் அப்படியே நீந்திக்கினே ஸ்கூலுக்கு போய் அந்த ஈர ட்ரெஸ்ஸோடையே காலையிலேருந்து ஸ்கூலில் உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போதும் அந்த தண்ணியிலேயே அப்படியே நடந்து வருவோம். அப்போல்லாம் அது ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி மழையில் போய் தண்ணியில் நனையிறதுனாக்கா ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. அப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, ரொம்ப ஜாலியாக அப்படியே நனைஞ்சிட்டு வருவோம். அந்த மாதிரி தான் இப்போ எங்கள் பசங்களும் என்னென்னா வெளியில் போய் டியூஷன் போயிட்டு வரும்போது எப்படி ஆட்டம் போட்டு வராங்க பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் டியூட்டி முடிஞ்சு நைட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. 8:30க்கு வரேனாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு 10:45, 11 கிட்ட ஆயிடுச்சு. மழைனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. அதோடு இல்லாமல் ரோடு ஸ்லிப்பரியாக வேறு இருக்கும். வண்டி அப்படியே மெதுவாக ஊட்டிக்கிட்டே வரணும். அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு நைட்டு. இங்கே வந்து எம்ஓஇலேருந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. அதனால் ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணாங்க. பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருந்தது அடுத்த நாள். நமக்கு தான் ஸ்கூல் லீவ் விட்டாலே அடுத்த நாள் ஒரு மழையும் இருக்காதே. பாருங்கள் காலையில் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ட்ரை ஆகிடுச்சு தண்ணியெல்லாம். மழை பெஞ்ச இதுவே இல்லை, நல்ல தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தர்ஷி அண்ட் ஃபேமிலி. பை பாய்.